ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெங்கட் விஷ்ணு லேக்ஸ். ஸோ டுடே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெக்கிங் லேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஏதாவது டூர் ட்ரிப் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பிளேஸ்க்கு போயிட்டு வர வெறும் ஒரு நாள் போதுங்க. ஸோ வாங்க நம்ம எங்கே வந்திருக்கோம், இங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆந்திராவில் இருக்கிற தடா வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே நாங்கள் போகிறதுக்கு ஆன்லைனில் கார் ரெண்ட்டுக்கு புக் பண்ணியிருந்தோம். எங்களோட லொக்கேஷன் சோழிங்கநல்லூருங்கிறதுனால எங்களுக்கு நியர்பையாக நாவலூரில் இருக்கிற ஆன் ரோட்ஸ் கார் ரெண்டல் அப்படிங்கிற ஷாப்பில் தான் நாங்கள் கார் எடுத்திருந்தோம். இங்கே 4 சீட்டர் 7 சீட்டர்னு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி எல்லா கார்ஸுமே இருக்குது. இந்த ஷாப் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சென்னையிலேருந்து சரியாக காலையில் 8:30க்கெலாம் கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியில் நிறையா இடத்துல நிறுத்தி போனதுனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் டிலே ஆயிடுச்சு. இங்கே வழி முழுக்க பார்த்திங்கன்னா நிறையா இடத்துல கிரவுண்ட் நட்ஸ்லாம் ஹார்வெஸ்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அவங்களுமே சில கிரவுண்ட் நட்ஸ்லாம் எங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ப்ரொவைட் பண்ணாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு இப்படிமா என்ஜாய் பண்ணிகிட்டே தான் நாங்கள் போயிட்டு இருந்ததுனால நாங்கள் தடாவை ரீச் பண்ணுறதுக்கே மதியம் 1 மணி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தடா ரீச் பண்ணியாச்சு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் என்ட்ரன்ஸ். இங்கேருந்து இன்னும் ஒரு 2 or 3 கிலோமீட்டர்ஸ் நம்ம உள்ளே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த இடம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செக்கிங்காண்டி நம்மளோட வெஹிக்கல்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. அது போக நம்ம டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ per பர்சனுக்கு 50 rupees மாதிரி சார்ஜ் கலெக்ட் பண்ணுறாங்க. அது போக அடிஷ்னலாக கேமரா இருந்தால் இவ்வளோ, 2 வீலரில் வந்தால் இவ்வளோ, 4 வீலருக்கு இவ்வளோன்னு சொல்லிவிட்டு அடிஷ்னலாகவுமே காசு சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தடா ரீச் பண்ணியாச்சு. இந்த இடத்துல இருந்து தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். நடக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு 2 hours ஆகும் நம்ம வாட்டர் ஃபால்ஸ் ரீச் ஆகிறதுக்கு. நம்ம போகிற வழி முழுக்க எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நீரோடைகள், இந்த மாதிரி சில பாலங்கள் அப்படியெல்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே நம்ம இந்த ட்ரெக்கிங்கை என்ஜாய் பண்ணலாம். நம்ம நடந்து போகிற வழியில் இந்த மாதிரி ஒரு பிளேஸை பார்க்கலாம். நீங்கள் ஃபேமிலியோடையோ இல்லை குழந்தைங்களோடையோ வந்தீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் இது தான். ஏன்னா இதை தாண்டி வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற பாதை பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கடினமானதாக கரடு முரடாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெக்கிங்கை கம்ப்ளீட் பண்ணி ஃபைனலாக நம்ம அருவிக்கு வந்தாச்சு. அருவியில் நீர்வரத்து கம்மியாக இருந்தாலுமே குளிக்கிறதுக்கு ஓகே தான். நாங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். வந்ததுக்கு ஒர்த்தாக இருந்தது. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி மீண்டும் வேறொரு இடத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷ். டாடா.